யாரம்மா நீ? காவலர்களையும் மீறி நீரொழுகும் கண்களோடு நெஞ்சத்தில் துன்பம் தாங்கி நிலைகுலந்து வந்து நிற்கும் நீ யாரம்மா? நான் யாரா? சொல்கிறேன் அரசே. தன்னிடம் தஞ்சமென சரணடைந்த வெண்புறாவின் உயிர் காக்க தன் சதையையே பாதி அறுத்து கொடுத்து நீதிக்கு வடிவம் தந்த காவலன் சிபியாண்ட சோழ நாட்டில் பிறந்தவள் நான். கன்றை இழந்து கதறி துடித்து காவலன் காப்பானிடம் மணி ஒழித்து நீதி கெட்ட பசுவிற்கும் மனம் இறங்கி குற்றம் செய்தது கொற்றவனின் மகனே, ஆனாலும் குற்றம் குற்றமே என கூறி தன் மகனென்றும் பாராமல் தேர்காலின் நடுவிலிட்டு உடலறுத்து முறை செய்த மணிநீதி சோழ நாண்ட காவேரி பூம்பட்டினம் எனது ஊர். அரசு விழையும் அறுத்திரு பெற்ற பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள் நான். என் பெயர் கண்ணகி. சரி பெண்ணே, நீ இந்த கோலத்தில் இங்கு வந்த காரணம் ஏதுவிருந்தால் முறையிடு. முறையிடத்தானே வந்திருக்கிறேன். சூழ்ந்த புகழோடு வாழ்ந்தவர்கள் நாங்கள். தீவினை சீற்றத்தால் சுற்றமதனை இழந்தோம். எங்கள் வாழ்வை வறுமை பற்றிவிட அதிலிருந்து விடுதலையாகி வளமான வாழ்வு பெற எண்ணி இந்த வளம் நிறைந்த மாமதுரை நோக்கி வந்தோம். இங்கே வாணிபம் தொடங்க எண்ணி என் கார் சிலம்பு ஒன்றினை விலை கூறி விற்க வந்தார் என் கணவர். அதை சூதாக பற்றி வேறாக கதை புனைந்து விளங்கிட்டனர் உமது வீரர்கள். என் கணவரிடம் விளக்கம் கேட்கவில்லை, வழக்கு மன்றம் கூடவில்லை, வாதாட வகையும் இல்லை. இப்படி எதுவுமே கேட்காமல் அவரை அழைத்து சென்று கொடுவாளுக்கு இரையாக்கி தலை வேறாக்கினர் என் குணக்குன்றை. உமது பழுதுபட்ட தீர்ப்பினால் சிரம் அறுபட்டு வெட்டு பாறையில் விழுந்து கிடக்கின்றாரே கோவலன், அவர்தான் கொற்றவையின் கணவர். ஓ, கோவலனின் மனைவியா? சிலம்பை திருடிய கல்வனின் மனைவி? போதும், நிறுத்து. பகத்துணர்வற்ற நெடுஞ்செழிய பாண்டியனே, என்ன சொன்னாய்? கல்வனா? என் கணவன் கல்வனா? என் கோவலனை கல்வன் என்று எதை கொண்டு முடிவெடுத்தாய்? கொலு மண்டபத்தில் ஏற்க வேண்டிய வழக்கினை கோவில் மண்டபத்திலேயே தீர்க்க வேண்டிய காரணம் என்ன? உற்ற சிலம்பு உம்முடையது என்பதாலா இந்த கொற்றவையின் குலம் அறுக்க கொடுமையான தீர்ப்பளித்தாய்? இதுவா உன் நேர்மை? உனக்கு பெயர்தான் நீதிமுறை தவறாத நெடுஞ்செழிய பாண்டியனோ? பெண்ணே, ஆத்திரத்தில் அறிவு கண்களை மூடிவிடாதே. கையில் சிலம்புடன் பிடிபட்டான் உன் கணவன். களவுக்கு தண்டனை கொலை. அதை நிறைவேற்ற வேண்டியவன் மன்னன். மறுக்கவில்லை, நான் எதையுமே மறுக்கவில்லை. ஆனால் திருட்டு வழக்கிற்கே அங்கு இடமில்லை என்கிறேன் நான். அவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியாரின் சிலம்பு. கோப்பெருந்தேவியாரின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு. என்ன, உன்னுடையதா? விலை மதிக்க முடியாத வேலைப்பாடமைந்த அந்த சிலம்பு உன்னுடையதா? ஆம், புகார் நகரிலே பவளமணி மாளிகையிலே யானை உயரம் அடுக்கிய தங்கங்களும் அளப்பரியா கொற்கை முத்துக்களையும் சொந்தமாக கொண்டு வாழ்ந்து வந்தவர் என் கணவர். வழி தவறி போனதனால் தனம் இழந்து தரம் இழந்து வாழ்ந்த பூமியையும் விட்டு பிரிந்து இந்த மாமதுரையில் வாணிபம் செய்யலாம் என்று எண்ணி வந்த அவரை பஞ்சமா பாதகன் என்று கூறி நீதியை துஞ்ச வைத்து அவரை கொன்று விட்டீர்களே மா பாவிகளே. நம்ப முடியவில்லை உன் கூற்றை.
உன்னால் நிரூபிக்க முடியுமா? உன்னை யார் நம்ப சொன்னது? நிரூபிக்கத்தானே வந்திருக்கிறேன். இதோ இதற்கு இணையான இன்னொரு சிலம்பை தான் விலை கூறி விற்க வந்தார் என் கணவர். அப்படியானால் அரசியின் காலில் அணிந்திருப்பது இரண்டில் ஒன்று என்னுடையது. அதை உன்னால் நிரூபிக்க முடியுமா? ஏன் முடியாது? உன் தேவியின் காலில் உள்ள சிலம்பு, அதில் உள்ளது முத்துக்களா இல்லை மாணிக்கங்களா? முத்துக்கள், முத்துக்கள், அத்தனையும் கொற்கை முத்துக்கள். என் சிலம்பில் உள்ளது மாணிக்க பரல்கள். தேவி, அதை கொடு. பார்த்தாயா, பார்த்தாயா பெண்ணே, பார்த்தாயா? முத்துக்கள் அத்துணையும் கொற்கை முத்துக்கள். நெடுஞ்செழிய பாண்டியன் ஒருபோதும் நீதி தவற மாட்டான். பொறுமண்ணா, இன்னொரு சிலம்பு இருக்கிறது, அதையும் உடையுங்கள். தேவி, அதையும் கொடு. மாணிக்க பரல்கள், மாணிக்க பரல்கள். இல்லை இல்லை, என் கணவரின் ரத்த துளிகள். பாண்டிய மன்னா, வேண்டுமானால் இதோ இந்த சிலம்பையை உடைக்கிறேன், அதையும் பார் பார் பார். இதுவும் மாணிக்க பரல்கள், இதுவும் மாணிக்க பரல்கள். பெண்ணே, பெண்ணே, சிலம்பு உன்னுடையதுதான், சிலம்பு உன்னுடையதுதான், சிலம்பு உன்னுடையது. அறம் கூறும் அவையோர்களே, பார்த்தீர்களா, பார்த்தீர்களா உங்கள் மன்னன் நீதியை? பாரினில் நேர் நின்று போர் செய்ய யார் வந்தாலும் அவரை வேரோடு கூராக்கி போடுவன் என்று திறம் படைத்த கொற்றவனே, உன் வீரம் எங்கே? உன் விவேகம் எங்கே? உனக்கு எதற்கு செங்கோல்? உனக்கு எதற்கு மணிமகுடம்? உனக்கு எதற்கு அரசாட்சி? உனக்கு எதற்கு சிம்மாசனம்? எதற்கு எதற்கு எதற்கு? எதற்கு எதற்கு சிங்காதனம்? எதற்கு செங்கோல்? எதற்கு நாடதற்கு? நாடதற்கு? ஐயோ, நீதி தவறிவிட்டேன், நேர்மையை இழந்து விட்டேன். பொற்கொள்ளர் சூரிய பொய்யுரையை கேட்டு நீதி தவறிய எனக்கு, நீதி தவறிய எனக்கு, நீதியை தவறவிட்ட எனக்கு நான் அரசனா? நான் அரசன் அல்ல, நான் அரசன் அல்ல, நானே கல்வன், நானே கல்வன். வழி வழியாய் வந்த மரபை மீறி, நேர்மையை மீறி நீதியை தவறவிட்ட நான் நீதி தவறிவிட்டேன், நீதி தவறிவிட்டேன், நீதி தவறிவிட்டேன். ஐயோ, எனக்கு நாடதற்கு, எனக்கு நாடதற்கு, செங்கோலதற்கு. ஆ ஆ ஆ ஆ. மதுரை மன்னா, மரணத்தை நீ அணைத்துக் கொண்டால் மாண்டு போன என் கணவர் மறுபிறவி எடுத்து வந்து விடுவாரா? நீதி தவறிய உன் வாயை மூடிக்கொண்டு விட்டால் நிலைத்திடுமோ என் வாழ்வு? இப்படி நெடும் மரம் போல் படுத்து விட்டால் நின்றிடுமோ உன் நீதி? பாதகனே, என் கணவரை கொன்ற கொலைகாரனே, பழிக்கு பழி வாங்காமல் அமைதி கொள்ள மாட்டாள் இந்த கண்ணகி. ஆம், என் கணவனை அழித்த இந்த மாமதுரை அழியட்டும். என் பதியை நீதி தவறி கொன்ற இந்த மாமதுரை அழியட்டும். மண்ணோடு மண்ணாக போகட்டும். தீ பரவட்டும், மலைகள் இடையட்டும்.